வெல்கம் டு நம்ம வீட்டு டைரிஸ். இன்னைக்கு நாம எக் வச்சு ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்க போறோம். ஆமா, நாம இன்னைக்கு எக் ஃபிங்கர்ஸ் ரெசிபி பண்ண போறோம். வாங்க இது நம்ம எப்படி பண்றதுன்னு பார்த்தறலாம். ஓகே, வாங்க நம்ம இப்போ எக் பேக் பண்றதுக்கு எக்லாம் உடைச்சு ஊத்திக்கலாம். நாங்க ஒரு 8 எக்ஸ் எடுத்துருக்கோம். நீங்க உங்க அளவுக்கு ஏத்த மாதிரி எத்தனை பேருக்கு நீங்க பண்றீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க எக்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், பெப்பரும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம எக்கு கூட சால்ட் அண்ட் பெப்பர் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் பேக் பண்ணுறதுக்கு அந்த பவுல் எடுத்துக்கோங்க. லைட்டாக நம்ம ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஆயில் க்ரீஸ் பண்ணியாச்சு. இதில் நம்மளோட எக் மிக்ஸ்சர் ஊற்றிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம எக் மிக்ஸ்சர் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை நம்ம பேக் பண்ணிடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம அவன் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இதையும் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம மைதா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே கார்ன்ஃப்ளவரும் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட். இதுக்கு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பெப்பரே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆரிகாமி கொஞ்சம், இல்லைன்னா நீங்கள் மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இருந்தால் கூட நீங்கள் மிக்ஸ்டு ஹர்ப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் வாட்டர் ஊற்றி நல்லா பேட்டர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எக்கு பேக் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி இதில் டிப் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நம்ம எக்கு 10 to 12 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எக்கு நல்லா பேக் ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் கூல் பண்ண வச்சிடலாம். இப்போ இது நம்ம கொஞ்சம் கூல் பண்ணியாச்சு. ரூம் டெம்பரேச்சருக்கு சைட்ஸில் எடுத்து விட்டுடலாம். எடுத்துட்டு இது டர்ன் பண்ணிடலாம். இப்போ நம்ம எக்ஸை நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெருசு நம்ம போட போகிறதில்ல. ஸோ இதுலேயும் நம்ம ஒரு பீஸ் இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நம்ம ஆல்ரெடி பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, மைதா, கார்ன்ஃப்ளவர், நம்மளோட ஸ்பைசஸ்லாம் போட்டு அதில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிக்கலாம். இதுலேருந்து எடுத்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் ஒரு தடவை போட்டு பண்ணிக்கலாம். ஓகே, இதே ப்ராசஸ் இன்னொரு தடவையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ கோட் பண்ணியாச்சு. இதே மாதிரியே நம்மளோட எக்ஸ் எல்லாத்துக்குமே கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஆயிலில் போட்டுடலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம மற்ற பேட்சும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க ரொம்பவே சூப்பரான
எக் ஃபிங்கர் ஸ்டார்டர் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். வெறும் வந்துட்டு எக் வச்சே நீங்கள் வந்துட்டு ரொம்பவே சூப்பரான ஸ்டார்டர் நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணலாம். நீங்களும் இந்த ரெசிபியை வந்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் கோட்டில் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.